சார் வணக்கம். இன்னைக்கு உச்சநீதிமன்றம் உள் இடஒதுக்கீடு விவகாரத்தில் ஒரு வரலாற்று தீர்ப்பை வழங்கியிருக்கு. இந்த உள் இடஒதுக்கீடு அப்படிங்கிறது என்ன அவசியம், இதனால என்ன பயன்? உள்ஒதுக்கீடு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இடஒதுக்கீடுனா என்னன்னு பார்க்கணும். இடஒதுக்கீடுனா அம்பேத்கர் மாதிரியான அறிஞர்கள் இடஒதுக்கீடை எப்படி பார்த்தாங்க அப்படின்னா, அது அதிகாரத்தில் ஒரு பங்கு அப்படின்னு பார்த்தாங்க. அதுதான் அம்பேத்கரோட பார்வையும் அதுதான், நீதி கட்சி அது வழியில் வந்த பெரியார் உங்களோட பார்வையும் அதுதான். அதிகாரத்தில் பங்கு, எளிய மக்கள் அதிகாரத்தில் இடம் பெற்றாதான் அவங்களுக்கு எதிரான பாதுகாப்பு, அவங்களுக்கு எதிரான கொடுமைகள்ல இருந்தும் மற்ற விஷயங்கள்ல இருந்தும் அவருக்கு ஒரு பாதுகாப்பு அப்படிங்கிற அடிப்படையில் தான் இடஒதுக்கீடை பார்த்தாங்க. அப்படிதான் பார்ப்பனர் அல்லாத அறிக்கை வச்சாங்க. அதன் அடிப்படையில் தான் இங்கே தமிழ்நாட்டில் வகுப்பாரி ஒதுக்கீடு அப்படின்னு வந்தது. அதே மாதிரி தான் இங்கே இடஒதுக்கீடுங்கிறதும் அதே தான். இப்போ அந்த இடஒதுக்கீடுல அதுலேயும் கூட விடுபட்டிருக்கிற எளிய மக்களுக்கான விஷயமா தான் இந்த உள்ஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் ரொம்ப ரொம்ப காலமாக இருக்குது. 1975 இருந்தே இதுக்கு ஒரு பெரிய வரலாறு இருக்கு. 1975 முதல்ல ஜெயில் சிங் அப்படிங்கிற முன்னாள் ஜனாதிபதி அவர் பஞ்சாப்ல முதலமைச்சரா இருந்தப்போ அந்த மாநிலத்தில் உள்ள மசாபி சீக்குகள் அவங்களுக்கும் வால்மீகிகள் அப்படிங்கிற சாதியினருக்கும் அவங்க உள்ள எஸ்சி இடஒதுக்கீட்டில் 50% அவங்களுக்கு ஒதுக்கி ஒரு நிர்வாக உத்தரவு போட்டார். அதுதான் முதல்ல அந்த உள்ஒதுக்கீடு அப்படிங்கிற இடஒதுக்கீடுக்குள்ளேயே ஒரு இடஒதுக்கீடு, உள் இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லக்கூடியது. அது கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு மாடல்லே இருக்கும். இங்கே இடஒதுக்கீடு அப்படிங்கிறது ப்ரிஃபரன்சியல் பேசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சொல்றது, முன்னுரிமை அடிப்படையில் இடஒதுக்கீடு கொடுக்கறது அப்படின்னு. இப்போ அந்த அடிப்படையில் தான் அங்கே பஞ்சாப்ல இருந்தது. 1975 இருந்து 2004 வரைக்கும் அது நடைமுறையில் இருந்தது. இப்போ அந்த அடிப்படையில் தான் நம்ம தமிழ்நாட்டில் அருந்ததியர்களுக்கான இடஒதுக்கீடுங்கிறது அந்த அடிப்படையில் உள்ளது தான். 2009 இந்த சட்டம் கொண்டு வந்த பொழுது இது மூலம் பயனடைந்தவர்கள் எந்த அளவுக்கு வந்திருக்காங்க? இதை நாங்கள் எங்களை மாதிரி களங்களில் வேலை செய்கிறவங்க, வெகு மக்கள் மத்தியில் வேலை செய்கிறவங்களுக்கு ரொம்ப நாங்கள் துலக்கமாக பார்க்குற ஒரு விஷயமா இருக்குது. என்னென்னா, முன்னாடியெல்லாம் அரசு ஊழியர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ரொம்ப குறைவான சொற்பமான ஆட்கள் தான் இருப்பாங்க. மருத்துவர்கள்னு பார்த்தா ஆளே இருக்க மாட்டாங்க. இப்போ இந்த உள்ஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்ததுக்கு அப்புறம் இன்றைக்கு ஒரு குறிப்பிடத்தக்க அளவில் ஓரளவு வளர்ச்சி அப்படிங்கிறத நம்ம கண்ணார பார்க்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது அருந்ததியர்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கையை தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இப்போ அந்த அடிப்படையில் இந்த உள்ஒதுக்கீடுங்கிறது அவங்களோட வாழ்க்கையில், அரசியல் வாழ்க்கையிலையும் சமூக வாழ்க்கையிலையும் அது ஒரு மிக முக்கியமான ஒரு பங்கை வகிச்சிருக்கு அப்படிங்கிறத ரொம்ப தைரியமாக உறுதியாக சொல்லலாம். இதே உற்சாகத்தோட நான் இன்னொரு கோரிக்கையை வைக்க வேண்டியதா தமிழ் சமூகத்துக்கு முன்னாடியும் இங்கே உள்ள அரசியல் கட்சிகளுக்கு முன்னாடியும் நான் ஒரு கோரிக்கை வைக்க வேண்டிய ஒரு தேவையில் இருக்கேன். ஏன்னா நான் தமிழ்நாடு மாதிரியான ஒரு ஒரு முற்போக்கான மாநிலம், மக்கள் தமிழ் சமூகத்து மக்கள் ரொம்ப முற்போக்கானவங்க. இந்த அடிப்படையில் இப்போ இந்த உள்ஒதுக்கீடுலையும் விடுபட்டு இருக்கிற ஒரு பிரிவினர் இருக்காங்க. குதிரை வண்ணார் அப்படிங்கிற சாதியினர்லாம் இருக்காங்க. அது 2011 சென்சஸ்ல 25,000 பேர் கணக்கில் வந்திருக்காங்க. கணக்கில் வராமல் நிறைய இருப்பாங்க. அது மாதிரி நம்ம பகுதிகளில் அங்கே மேற்கு மாவட்டங்களில் குறவர்கள்னு சொல்லி ஒரு சாதியினர் இருக்காங்க. இவங்க குறிப்பாக அந்த குதிரை வண்ணார் மாதிரியான சாதிகள் எல்லாம் பெருசாக திரள முடியாத எண்ணிக்கையில் இருக்கிறவங்க உள்ஒதுக்கீடுங்கிறது அவங்களுக்கும் சேர்த்து வழங்கப்படுறதுக்கான குறைந்தபட்சம் அவங்களுக்கு தனியாவது 1% அந்த அளவுலையாவது தனியாக இடஒதுக்கீடு கொடுக்கணும், உள்ஒதுக்கீடுங்கிறது கொடுக்கணும். ஏன்னா இப்போ உச்சநீதிமன்றம் உறுதிப்படுத்திடுச்சு. ஏன்னா இடஒதுக்கீடு கொடுக்கறதுக்கான மாநில அரசாங்கத்தினுடைய பவரை அதிகாரத்தை உறுதி செய்து ஒரு உத்தரவு போட்டிருக்கிற ஒரு சூழல்ல இந்த முயற்சியை இன்றைக்கு ஆட்சியில் இருக்கிறவங்க எடுக்கணும், அல்லது அடுத்தால ஆட்சியில் வர்றவங்க அதை கவனத்தில் எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வெற்றியை பொறுத்த வரைக்கும் இந்த வெற்றியின் போது நம்ம ரொம்ப முக்கியமா கலைஞர் கருணாநிதியை நினைவுல வைக்கிறோம். கலைஞர் கருணாநிதிக்கு தமிழ்நாட்டில் உள்ள அருந்ததிய மக்கள் நன்றி சொல்றோம். ஏன்னா அவர் பக்கத்தில் உள்ள ஆந்திராவில் உள்ஒதுக்கீடு வழங்கினாங்க. ஆனால் அது வேற மாடல்ல வழங்கினாங்க. ஆனால் அது ஒரு 4 வருஷம் தான் நடைமுறையில் இருந்தது. ஆனால் இது கலைஞர் கருணாநிதி வழங்கின உள்ஒதுக்கீடுங்கிறது ஒரு பரந்த அளவிலான ஒரு இடஒதுக்கீடாக இருந்ததுனால இந்த மக்களுக்கு பலன் நிலைச்சது மட்டும் இல்லாமல் அது நீடித்து நிலைக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் இருக்குது. அதில் அந்த கடந்து போன அந்த மனிதனுடைய ஒரு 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 நல்ல எண்ணத்தையும் ஒரு அந்த தாராள மனசையும் நிலைநிறுத்துற ஒரு விஷயமா அந்த உள்ஒதுக்கீடு இன்னைக்கு சாட்சியமா இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அதை முன்னெடுத்து சட்டமன்றத்தில் உரையாற்றிய அந்த மசோதாவை கொண்டு வந்த மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் நம்ம அருந்ததியர்கள் சார்பில் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயத்தில் இருக்கோம். அதே மாதிரி இந்த உள்ஒதுக்கீடை வலியுறுத்தி தங்களுடைய உயிர்களை கொடுத்த தோழர்கள் நீலவேந்தன், ராணி,
மகேஸ்வரன் போன்ற தோழர்களுக்கும் அவர்களுடைய உயிர் தியாகத்தையும் நாம் இந்த தருணத்தில் நினைவு கூற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம்.